உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை தற்சமயம் இங்கே நான் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் வெதர் விளாக். நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். இன்றைக்கு தேதி 23/6/2021, அதாவது ஜூன் மாதம் 23ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை 50 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:50 மணி ஆகிறது என்பதைப் போலவும் சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம்ங்கிறது வெறும் 50 நிமிடங்கள் மட்டும்தான். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரமான தற்சமயம் பார்த்தீர்களேயானால் தமிழக உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு நாம் கூற வேண்டுமென்றால் திருச்சி மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதியான ஸ்ரீரங்கம் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அது மட்டுமல்லாது புள்ளம்பாடி சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த கீழப்பலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் தற்சமயம் கனமழை பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். வலுவான இடியுடன் கூடிய மழையாகவும் இது இருக்க வேண்டும். அது தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் குறிப்பாக துறையூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் வலுவான வெப்பசலன மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, கடந்த சில மணி நேரங்களாகவே சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் நீண்ட நேரமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் சில விஷயங்களை நாம் இந்த குரல் பதிவின் வாயிலாக விவாதிக்க இருக்கிறோம். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்றைய அடுத்த 24 மணி நேர வானிலையை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்துடன் ஒப்பிடுகையில் இன்னுமுமே பார்த்தீர்களேயானால் அதிக இடங்களில் மழை பதிவாகலாம். அதே போல் மழையின் அளவும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் நிச்சயமாக வடகடலோர மாவட்டங்களிலும் மழை பதிவாகிவிடும். நேற்று முன்தினம் வடகடலோர மாவட்டங்களில் மழை பதிவாகியதால் நேற்று குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை வடகடலோர மாவட்ட பகுதிகளில் பதிவாகவில்லை. இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. 23/6/2021 ஆகிய இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டங்களில் கடலோர பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் வெப்பசலன மழை பதிவாகலாம். புதுச்சேரி, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை இன்றைய பிற்பகல் நேர குரல் பதிவில் உங்களுடன் நான் தெளிவாக பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு மேலோட்டமாக இந்த விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். வடகடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. 23/6/2021 ஆகிய இன்று அடுத்த 24 மணி நேரத்தில். அதேபோல் டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகள் உட்பட டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் நிச்சயமாக மழை பதிவாகும். தஞ்சை மாவட்ட பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களிலும் மழை பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா தென் உள் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை மாவட்டத்தினுடைய மதுரை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களிலும் மதுரை மாநகரினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது. ஆவியூர் மாதிரியான பகுதிகள், திருப்பரங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்ததை என்னாலேயே தெள்ள தெளிவாக பார்க்க இயன்றது. நேற்று இரவு நேரத்தில் இது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கூட அந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதனுடைய நகலை கூட நம்முடைய கம்யூனிட்டி பேஜில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இவை தவிர்த்து கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான பெண்ணாடம், திட்டக்குடி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணைநல்லூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், உளுந்தூர்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் என அங்குமிங்குமாக மழை பதிவாகி கொண்டு தான் இருந்தது. ரிஷிவந்தியம் சுற்று வட்டார பகுதிகளிலும் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா வலுவான மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருந்தது. அதாவது இது கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி. ஆக மொத்தத்தில் அங்குமிங்குமாக மழை பதிவாகி இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்தில். அது மட்டுமல்லாது நேற்று மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதுகுளத்தூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்கள் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. மழை அளவுகள் கிடைக்கப் பெறும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துவிடும் எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவிற்கான மழை பதிவாகி இருக்கிறது என்பது தொடர்பாக. இப்போதைக்கு நாம் முக்கியமாக விவாதிக்க வேண்டியது தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்கள் மற்றும் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகள். அதன் பிறகு இந்த காணொலியின் இறுதியில் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பாக மேலோட்டமாக சில விஷயங்களை உங்களுடன் நான் தெளிவாக பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்களை பொறுத்தவரையில் திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் குறிப்பாக துறையூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகி கொண்டிருந்த அந்த வலுவான மழை மேகங்கள் பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளிலும் மழை பொழிவை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் மேலும் தீவிரமடைந்து மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக அரியலூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் தற்சமயம் சிறப்பான தரமான சம்பவங்கள் அரங்கேற தொடங்கி இருக்க வேண்டும். குறிப்பாக கீழப்பலூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் அரியலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய வலுவான மழை பதிவாகுவதற்கான
பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த சில நிமிடங்களில் இந்த குரல் பதிவை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கையில் நிச்சயமாக அந்த இடங்களில் மழை பதிவாகியே முடித்திருக்க வேண்டும். அந்த அளவிற்கு தான் இப்பொழுது சூழ்நிலைகள் இருக்கிறது. ஏனென்றால் இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரமாக இருக்கிறது. தற்சமயமே பார்த்தீங்கன்னாக்கா திம்மூர், மலவை சுற்று வட்டார பகுதிகள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்கள் இந்நேரம் நகர்ந்து அரியலூர், கீழப்பலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கி இருக்க வேண்டும். அதன் பிறகு அது மேலும் கிழக்கு நோக்கி நகர்கையில் அதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ரெட்டிபாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவாகும். அதேபோல் அரியலூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் வெப்பசலன மழை அதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேலும் இந்த மழை மேகங்கள் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்கிற பட்சத்தில் உங்களுக்கு கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், அதாவது அதிகாலை நேரத்தில் அதை இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சேலம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் பரவலாக வலுகுறைந்த மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த வலுவான மழை மேகங்கள் மங்களாபுரம், தம்மம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் சிறப்பாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக சிறப்பாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆத்தூர் அருகிலும் தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையில் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட நாமக்கல் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளான அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் கூட நண்பர் ஒருவர் என்னை கேட்டிருந்தார், ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு மலைப்பகுதிகளில் என்று மழை பதிவாகும் என்பதைப் போல நான் அவருக்கு தெரிவித்திருந்தேன். அடுத்து வரக்கூடிய காலங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம் என்பதைப் போல தற்சமயம் அந்தியூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகள், கொங்கனாபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், சங்ககிரி சுற்றுவட்டார பகுதிகள், இளம்பிள்ளை சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த வலுவான பகுதி, அதாவது தற்சமயம் தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடிக்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த வலுவான பகுதியானது மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது நமக்கு கங்கவள்ளி சுற்றுவட்டார பகுதிகள், பூலம்பாடி சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் சிறப்பான மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதாவது ஓரளவு குறிப்பிட்டு கூறும்படியான அளவு மழை கங்கவள்ளி மற்றும் பூலம்பாடி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தலைவாசல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அதை இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதையும் இங்கே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் நடக்கப் போகுது. மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி தான் நகரப்போகுது. அப்போ எந்தெந்த இடங்களில் மழை பதிவாகுங்கிறத நீங்களே யூகித்து கொள்ளுங்கள். ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீர்களேயானால் வடக்கு வேங்கநல்லூர் இதற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதையும் நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய மழை மேகம் இந்த அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வலுவான மழை மேகம், அது நிச்சயமாக சிறப்பான மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அரியலூர், கீழ்ப்பழுவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அது மேலும் கிழக்கு நோக்கி நகரும்போது ரெட்டிபாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட அரியலூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் தரமான மழைப்பொழிவை அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அதிகாலை நேரத்தில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதன் பிறகு அது மேலும் நகரும்பொழுது கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய வேறு சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களுடைய நகர்வுகளும் அமையப் போகிறது. அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக இப்போது தான் நாம் விவாதித்தோம். ஆகையினால் அதை மீண்டும் நாம் விவாதிக்க தேவையில்லை. இப்பொழுது நாம் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களில் சில விஷயங்களை மேலோட்டமாக நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பாகவெல்லாம் பிற்பகல் நேர குரல் பதிவில் நாம் தெளிவாக விவாதித்து கொள்ளலாம். இப்பொழுது இன்று அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் அது 23/6/2021 ஆகிய இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் நிச்சயமாக மழை பதிவாகும். வட கடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக மழை பதிவாகிவிடும். நான் சொன்ன காரணம்தான், நேற்று முன்தினம் ஓரளவு குறிப்பிட்டு கூறும்படியான மழை வடகடலோர மாவட்டங்களில் பதிவாகியது. அதனால தான் உங்களுக்கு இப்போ கடந்த 24 மணி நேரத்தில்
ஒரு பரவலான மழை வந்து பதிவாகலை. ஆனால் அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகிடும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த புறவழிச்சாலை பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்ட பகுதிகள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் மழை பதிவாகலாம். டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாகலாம். தஞ்சை மாவட்ட பகுதிகளிலும் பதிவாகும். திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் அதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது தொடர்பாக மேலும் விவாதிக்கலாம் விரிவாக பிற்பகல் நேர குரல் பதிவில். இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு. இந்த குரல் பதிவில் இந்த தகவல்களே உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொளியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொளிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.